ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சிக்கன் மசாலா எப்படி செய்யலாம் பார்க்கலாம். 1/2 kg சிக்கன் எடுத்துருக்கேன். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன். 1/2 kg சிக்கனுக்கு 50 கிராம்ஸ் கர்ட் எடுத்துருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சிக்கன் ஃபுல்லாக இந்த தயிர் நல்லா மிக்ஸ் ஆகணும், அந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சால்ட்டு இப்போவே சேர்த்துருங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கேன் சால்ட்டு. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 30 மினிட்ஸ் அப்படியே மூடி வச்சிடலாம். நல்லா மாரினேட் ஆகட்டும். சிக்கனில் இந்த தயிர் நல்லா மிக்ஸ் பண்ணுறதால நல்லா ஊறுச்சுன்னா நல்லா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். பேன் வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. கட் பண்ண ஆனியன்ஸ் 1 கப் எடுத்திருக்கேன். ஆனியன்ஸ் நல்லா வதங்கணும். ஆயிலே நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்ததும் நல்லா இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. 3 தக்காளி எடுத்து நல்லா பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். 1 கப் அளவுக்கு வந்தது. இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா வதங்கணும். உங்களுக்கு வேணும்னா தக்காளியை அரைச்சி கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா தக்காளி வெங்காயம் நல்லா குக் ஆகிட்டு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். சில்லி பவுடர் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். கொரியாண்டர் பவுடர் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். சீரகப்பொடி 1/2 ஸ்பூன். கரம் மசாலா 1/2 ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மசாலாஸ் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. மேரினேட்டட் சிக்கன் எடுத்து இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் சேர்த்தப்புறம் தண்ணி உடனே சேர்க்கக்கூடாது, கொஞ்ச நேரம் ஃப்ரை பண்ணணும். இந்த தயிர்லாம் அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி விடணும். மசாலாஸ் நல்லா சிக்கன் மேலே படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டப்புறம் நம்ம இப்போ வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். வாட்டர் சேர்க்கறதுக்கு முன்னாடி சிக்கன் பாதி அளவுக்கு குக் ஆகணும், அந்தளவுக்கு ஃப்ரை பண்ணணும். இப்போ கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் கிரேவி கொஞ்சம் திக்காக வைக்கிறதால கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணால் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மூடி போட்டு நல்லா வேக வச்சுருங்க. ஜஸ்ட் ஒரு 30 மினிட்ஸ் லோ ஃப்ளேம் வச்சுட்டு குக் பண்ணுங்கள். இப்போ மூடி எடுத்து பார்ப்போம். இப்போ நல்லா குக் ஆகிடுச்சு பாருங்கள். ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சிக்கன் மசாலா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஸ்மெல்லு ரொம்ப நல்லா வருது. ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி நறுக்கிட்டு சேர்த்துட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த சண்டேக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் கிரேவி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் டு வாட்சிங்.